இன்றைக்கி நாம் விக்கலுக்கு என்ன இங்கிலீஷில் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். விக்கலுக்கு இங்கிலீஷில் ஹிக்கப், ஹிக்கப் அப்படின்னு சொல்கிறோம். சென்டென்ஸில் பயன்படுத்தும் பொழுது ஐ ஹிக்கப் வென் ஐ ஈட். நான் சாப்பிடும் பொழுது நான் விக்கல் எடுக்கிறேன். ஐ ஹிக்கப் வென் ஐ ஈட். வென் ஐ ஈட்னா நான் சாப்பிடும் பொழுது. ஐ ஹிக்கப் சிம்பிளாக எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். விக்கல் அப்படின்னாவே நம்மளுக்கு ஹிக் அப்படிங்கிற சவுண்டில் நம்மளுக்கு வரும். ஸோ விக்கல் எடுக்கும்பொழுது ஹிக் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுப்போம். கப் அப்படிங்கிற வேர்டை நம்ம சேர்த்திட்டோம்னா ஈஸியாக நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். எப்பவும் மறக்கவே மறக்காது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.